ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கத்திரிக்காயில் இருக்க அந்த க்ரீன் கலர் காம்பை கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா கழுவி எடுத்து வந்துடலாம். கழுவி எடுத்து வந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கும்போதே கத்திரிக்காயை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி நீட்டாக வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த சைஸ் வேணுமோ கட் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் எப்போயுமே இந்த மாதிரி எண்ணெய் வச்சதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா முன்னாடியே கட் பண்ணால் தண்ணியில் சேர்த்துக்கோங்க, இல்லை கருத்து போயிடும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கத்திரிக்காய் சேர்த்து கத்திரிக்காய் வறுவலுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். கிண்டி விட்டு இப்போ இன்னொரு ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, தாளிப்புக்கு 2 வச்சு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் கொத்தமல்லி விதை, 2 வரமிளகாய், 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கேன். மிளகும் வரமிளகாயும் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குவேன். இப்போ கத்திரிக்காய் நல்லா வறுப்பட்டுருப்பாங்க. இப்போ நம்ம வறுத்ததை பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸி ஜாரில் பவுட்ரு பண்ணி எடுத்து அந்த பவுட்ரை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். 2 நிமிஷம் கழிச்சு இப்போ சைடில் ஒதுக்கி விடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எண்ணெய் பிரிஞ்சு நடுவில் இப்போ நம்ம கத்திரிக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக இதை நீங்களும்